என்னைக்காவது இதை யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? நெட்டி முடிக்கும் போது இந்த பாப் சவுண்ட் எப்படி வருது? இதுக்கான காரணம் நம்ம ஜாயின்ஸ்ல ஒரு ஃப்ளூயிட் இருக்கு. இந்த ஃப்ளூயிட் பேரு சினோவியல் ஃப்ளூயிட். இந்த ஃப்ளூயிட் கிட்டத்தட்ட இன்ஜின் ஆயில் மாதிரி தான். நம்ம ரெண்டு எலும்புக்கு நடுவுல உள்ள உராய்வு தடுக்கிறதுக்காக இது ஹெல்ப் பண்ணுது. இந்த ஃப்ளூயிட்ல கேசஸ் இருக்கும். நம்ம நெட்டி முடிக்கும் போது நம்ம ஃபிங்கரை பெண்ட் பண்ணுவோம். அப்போ ரெண்டு ஜாயின்ஸுக்கு இடையில உள்ள அந்த கேப் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகும். இதனால ரெண்டு ஜாயின்ஸுக்கு இடையில உள்ள பிரஷர் கம்மியாகும். இது கம்மியாகிறதுனால சினோவியல் ஃப்ளூயிட்ல இருக்கிற கேசஸ் எல்லாம் வேகமா பபிள்ஸா மாறும். இந்த பபிள்ஸ் வெடிக்கிறதுனாலதான் நமக்கு நெட்டி முறிகிற சத்தம் கேக்குது.